ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். வெல்கம் டு சித்தாஸ் வெல்பீயிங் சேனல். இன்றைக்கி நம்ம கற்பூரவள்ளி ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி செடி இப்போ எல்லோருடைய வீட்லேயும் ஒரு சின்ன தொட்டியிலேயே ஈஸியாக வளர்த்துக்கலாம். இதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கூட இல்லை. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சளி இருமல் வந்துட்டா கற்பூரவள்ளி இலை வச்சு எப்படி ரசம் பண்ணலான்னு வீடியோ பார்க்கலாம். இந்த ரசம் வைக்க தேவையான பொருட்கள் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். 4 கற்பூரவள்ளி இலை, இது எங்கள் வீட்டு தொட்டியிலே பறித்த இலை, கொஞ்சம் ஃப்ரெஷ் கொத்தமல்லி இலை, அப்புறமா வீட்டு ரசப்பொடி செய்முறை வீடியோ நான் இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் ஒரு 4 பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். கற்பூரவள்ளி இலையையும் கொத்தமல்லி இலையையும் ஒரு சின்ன உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் அடிக்கிறத விட இந்த மாதிரி உரலில் அடிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடித்த அந்த இலையை தனியாக அந்த பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பூண்டை தோலோடு அப்படியே இடிச்சுக்கலாம். தோலோடு இடித்தாதான் தாளிக்கிறப்ப நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். பூண்டு தான் மெயின் இன்க்ரீடியன்ட். பூண்டு இல்லாமல் நம்ம எந்த ரசமும் வைக்க முடியாது. பூண்டு நல்லா இடித்தாச்சு. இப்போ இந்த இடித்த பூண்டை நம்ம அந்த பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு கடுகை வெடிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இடித்து வச்ச கற்பூரவள்ளி இலை, கொத்தமல்லி இலை, அப்புறமா இடித்த பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா போடுறோம். அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சே தாளிங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் ஈஸியாக. பூண்டு, கற்பூரவள்ளி, கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து நல்லா வாசனை வரும். ஒரு கரண்டி போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம் நல்லா. ஆல்ரெடி நான் 2 தக்காளி மிக்சியில் போட்டு பியூரியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போது இதோட அந்த தக்காளி பியூரியை சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்க்கலை இந்த ரசத்துக்கு. புளி உடம்புக்கு நல்லது இல்லைங்கிறதுனால நான் 2 தக்காளி மிக்சியில் அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரசம் எப்பயும் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ரசத்தை நீங்கள் ஹெர்பல் சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாம், இல்லை சாதத்தில் ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் செஞ்ச ரசப்பொடி, அப்புறமா தேவைக்கேற்ப உப்பு 2ஐயும் சேர்க்குறேன். இந்த ரசப்பொடியில் மிளகு, சீரகம் எல்லாமே ஆல்ரெடி சேர்த்துருக்கிறதுனால நான் தனியாக மிளகு பொடி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் ரசப்பொடி ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரண்டியில் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை பெருங்காயம் சேர்த்துட்டு திரும்ப ஒரு ஸ்டிர் பண்ணிடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரசத்தை நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்மளோட கற்பூரவள்ளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. சளி இருமல் தொந்தரவு இருந்தால் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சீக்கிரமே குணமாயிடும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.